உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்ட் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். செஸ்ட் ஃப்ரீசர் அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. பொதுவாகவே நிறைய ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் ஃப்ரீசரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. பால் கடைகளில் விற்பாங்க, பால் அதிகமாக போட்டு, அப்புறம் ஐஸ்கிரீம்ஸை வந்து உள்ளே போட்டு விற்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ஃப்ரீசர்ஸ் அப்படிங்கிறது யூஸ் ஆகுது. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இதோடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். 400 லிட்டருக்கு மேலே 500 600 இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நல்ல ஒரு செஸ்ட் ஃப்ரீசரை வாங்குறது நல்ல ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். பொதுவாகவே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃப்ரீசர் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃப்ரீஸ் டெக்னாலஜி வந்து கொடுப்பாங்க. ஸோ இது மூலமாக ஈவனாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசிங் வந்து நடக்கும். 4 சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசிங் வந்து நடக்கும். அதே மாதிரி டாப் சைட்லையும் ஃப்ரீசிங் நடக்கும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 5 சைட் ஃப்ரீசிங் டெக்னாலஜி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டில் டீப் ஃப்ரீசிங் எதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் செக் பண்ணிட்டு நல்ல ஒரு ப்ராடக்ட்டை தாராளமாக வாங்கிக்கலாம். 2x ஃப்ரீசிங் கெப்பாசிட்டி கொடுக்குறாங்களா, நல்ல நிறைய ப்ராடக்ட் வைக்கிற மாதிரியான ஸ்பேஷியஸாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் கரோஷன் ஆகாத ஒரு நல்ல பாடி மெட்டீரியல்ல இந்த ப்ராடக்ட் வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து இமீடியட்டா 1 இயர் 2 இயர்லேயே வந்து சைட்லலாம் கரோட் ஆயிடுது. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகுது நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் இல்லாமல் கரோஷன் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய பாடியாக பார்த்து ஒரு இந்த மாதிரியான செஸ்ட் ஃப்ரீசரை வாங்குறது நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் மாலிகுலர் ஃபார்மிங், எனர்ஜி சேவிங் இந்த மாதிரியான விஷயங்களையும் ஒரு ஃப்ரீசர் வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் PFU வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. PFU அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாலி எத்திலைன் இன்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து பார்த்துக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து தர்மாக்கோலை கம்ப்ரஸ் பண்ணி அதை வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து நல்லா பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து இந்த மாதிரியான செஸ்ட் ஃப்ரீசர் வாங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் ஃபைனலாக லாக்கபிள் டோர் தராங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ல நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் வாரண்டி கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். கம்ப்ரஸருக்கு 3 to 5 இயர்ஸ் வரைக்கும் தராங்க. ப்ராடக்ட்டுக்கு 1 இயர்லேருந்து 2 இயர் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். நான் சொன்ன ப்ராடக்ட்டை தாண்டி நீங்கள் ஏதாவது புதுசாக வாங்க போறீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம டாப் 5 பெஸ்ட் செஸ்ட் ஃப்ரீசர் என்னென்ன மாடல் நான் ரெக்கமெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல ராக்வெல்ல இருந்து வரக்கூடிய டீப் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். 550 லிட்டர் தராங்க. 90 mm PUF இன்சுலேஷன் இருக்கு. 50% லெசர் ஹீட் ஜெனரேஷன் தான் இருக்கும். அப் டு 53% வரைக்கும் லெசர் பவர் கன்சப்ஷன்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டபுள் டோர் சூப்பர் ட்ராப்லிகைஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தோட வருது. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 36,440 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார்ல இருந்து வரக்கூடிய டீப் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். 470 லிட்டர் ட்வின் டோர்ஸோட வருது. எனர்ஜி எஃபிஷியன்ட் கம்ப்ரஸரும் தராங்க. ஹை டென்சிட்டி PUF இன்சுலேஷன் இதுலயும் கொடுத்திருக்காங்க. ஹெவி டியூட்டி கேஸ்டர் வீல்ஸ் இருக்கு. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 27,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 71 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல வோல்டாஸ்ல இருந்து வரக்கூடிய டீப் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். 320 லிட்டர் UV கிரேட் பிளாஸ்டிக் மெட்டீரியலோட வருது. என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி CFC ஃப்ரீ இன்சுலேஷன் பண்றாங்க. டெம்பரேச்சர் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா -18 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். சுகன் ஹேண்டில் ஃபார் சர்ஃபர் ஆபரேஷனுக்காக தந்திருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 23,500 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 41 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல கோத்ரேஜ்ல இருந்து வரக்கூடிய டீப் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். 500 லிட்டர் டீப் ஃப்ரீசரா வருது. LED கேபினெட் லைட் தராங்க. கன்வெர்ட்டபிள் டெக்னாலஜி ஃபாஸ்டர் ஃப்ரீசிங்காக கொடுக்குறாங்க. சூட்டபிள் ஃபார் கமர்ஷியல் யூஸ்க்கு கண்டிப்பா பெஸ்டா இருக்கும். 1 இயர் பிளஸ் 5 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 33,050 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹையர்ல இருந்து வரக்கூடிய டீப் செஸ்ட் ஃப்ரீசர் பத்தி பார்க்க போறோம். 5 சைட் ஃப்ரீசர் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ட்ராபிசோட் டோர் டிசைனோ வருது. 519 லிட்டர் இன்டீரியர் ஸ்பேஸ் கெபாசிட்டி நமக்கு கிடைக்கும். 1 இயர் பிளஸ் 3 இயர் கம்ப்ரஸர் வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 32,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம் and purchaseம் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் and first கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோடு வருகிறேன். Until signing off, Vijay Baba, see you, have a nice day.